ஹலோ, வெல்கம் பேக் டு ஜெடிகே கிச்சன். இன்றைக்கி பொட்டேட்டோ பீஸா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து அதை குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு வேக வச்சுருக்கேன். வேக வச்சதுக்கப்புறமா தோலை நீக்கிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு அதை உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். ஒரு சப்பாத்தி கல்லில் ரவுண்டு ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. போர்ஷனாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு தேய்ச்சி வச்சுக்கோங்க. ஒரு போர்ஷனில் தேவையான அளவு சீஸ் வச்சுக்கோங்க. போர்ஷன் எடுத்து அதுக்கு மேலே வச்சுருங்க. இப்போது ஓரங்கள்லாம் நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து தேவையான அளவு ஆயில் இல்லை நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. 2 சைடு திருப்பி போட்டு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப குக் ஆகிட்டுனா சீஸ் ரொம்ப ஹார்ட் ஆயிரும். அதனால் ஓரளவு குக் ஆனோடனே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பொட்டேட்டோ பீஸா கிடச்சிட்டு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.